ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேச்சர் ஷேர் அப்படிங்கிற பிராண்டில் இருக்கிற ஜோங் தேல் தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு இப்படி தான் பேக்கேஜிங் வந்துட்டு உங்களுக்கு வருது. இது வந்துட்டு லீஷ் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வந்துட்டு ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு ஹேர் லாஸ் ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு ஹேர் ரீக்ரோத் ஆகணும், டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குது, இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு ஸ்கேல்ப் நரிஷ் பண்ணுறதுக்கும், அதாவது ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கும் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஆயில் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இந்த வந்துட்டு லீஷ் அப்படிங்கிற ஒரு ஸோ இதில் இருக்க அந்த லீச் என்ன பண்ணணும்னா, நமக்கு நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, நம்மளுடைய ஹெட்டில் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குன்னா அது எல்லாமே நமக்கு சரி பண்ணி நமக்கு நார்மலாக நம்ம ஹெட் அண்ட் ஸ்கேல்ப் போட்டு மாற்றுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு மேஜர் டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஜோங் தேல் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேக்கேஜிங் வருது. ரொம்ப கன்வீனியன்ட்டான ஒரு பேக்கேஜிங், லைக் நார்மலாக இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் தான் வந்துட்டு உங்களுக்கு வருதுங்க. இதில் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு என்னென்ன இருக்குது, இதில் எதுக்காக நீங்கள் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு மெயினாக வந்துட்டு ஹேர் ரிலேட்டட் எந்த ப்ராப்ளம்ஸ் இருந்தாலுமே வந்துட்டு நீங்கள் இந்த ஆயிலை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். உங்கள் ஹேருக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். அது முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஹேர் லாஸ்லேருந்து அப்புறமா ஸ்கேல்ப்பை நரிஷ் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு வந்து ஹேர் ரீக்ரோத் ஆகிறதுக்கு, டேண்ட்ரஃப் ஃபங்கஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கம்மி பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு 110 ml வந்துட்டு உங்களுக்கு இந்த அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதுதான் வந்துட்டு உங்களுக்கு அந்த பாட்டில். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு வீக்லி ட்வைஸ் நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் ஷாம்பு அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்துட்டு எப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு 2 hours மேக்ஸிமம் நீங்கள் வச்சாலும் போதும், இல்லை ஓவர் நைட் நீங்கள் வச்சாலுமே ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் நார்மலாக ஹேர் ஆயில் மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ரேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 110 ml வந்து 239 rupeesக்கு கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு இது தான். பிகாஸ் ரொம்ப நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணணும் அவசியமே கிடையாது. ரொம்ப கம்மியான ட்ராப்ஸ் எடுத்து நீங்கள் உங்கள் ஹேரில் வந்துட்டு அப்ளை பண்ணாலே போதும். ரொம்பவே வந்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். இதோடைய ஸ்மெல்லுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படின்னா ஒரு மாதிரி தலைவலிக்கிற மாதிரிலாம் இருக்காது, ஓரளவுக்கு ஓகேயான ஒரு ஸ்மெல்லாக தான் இருக்கும். ஸோ இந்த இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மேஜராக வந்துட்டு உங்களுக்கு ஹேர் ஃபால் இஷ்யூஸ் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்துட்டு யாருனாலுமே தேய்க்கலாம், லைக் லேடிஸ் அப்புறமா ஜென்ஸ் யாராலுமே வந்துட்டு இந்த ஹேர் ஆயில் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இதில் வந்துட்டு லீச் ஆயில் இருக்கிறதுனால நம்ம கூட ஏதாவது அரிப்பு அந்த மாதிரிலாம் இருக்கிற எல்லாத்தையுமே வந்துட்டு நமக்கு க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நார்மல் டிப் டேப் அந்த கேப் தான் உங்களுக்கு இருக்குது. இது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ள ஹோல் போட்டு நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் இப்போ என்ன கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள். ஸோ இதுதான் இதோடைய ரேட் வந்து உங்களுக்கு 239 rupees. நீங்கள் வந்துட்டு Amazon, நைக்கெல்லாம் வாங்கிக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ்.